baby's bad, oh baby's hella bad. After her there ain't no coming back. Wanna take a run at that. I think she's feeling me, turn it up a few degrees. My imagination of her body gets the best of me. Oh gosh, she's such a tease, bitten lips, bruised knees. I'm addicted to her, need her touching me. Cause she got a bad little waist, and we tearing down this place. Off the liquor that we chase, got some egos to the face. Baby, I don't need no space, coming closer for a taste. And I'll show you how I make everything just fade away. Cause she's like sex, drugs, cocaine, body so insane. Jealous of the clothing that she wears up on that tight frame. All game, no shame, baby came here to play. I feel like an addict cause she's sex, drugs, cocaine. ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மினி கூப்பரை நம்ம இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ மினி கூப்பர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ் கார் அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் மினி டைகாஸ்ட் கார் தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷோ பீஸாக சும்மா நம்ம டேபிளில் இப்படி வைக்கிறதுக்காக தான் நம்ம இது வாங்கினது. ஸோ ரொம்ப நாளாக நம்ம டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலில் குட்டீஸும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவும் இந்த கார் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோ. சரி, ஓகே கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அந்த கார் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். கிச்சா ஓகே, இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணோன்னே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு டேரெக்டாக நம்மளுக்கு வெறும் ஒரு கவர் சுற்றி தான் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. மற்றபடி பாக்ஸில் வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதை பிரிச்சுட்டு உள்ளே இருக்கிற கார் எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மினி கூப்பர் கார். இது வந்துட்டு நம்மளுக்கு மினி சைஸ் டைகாஸ்ட் கார் தான். இது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதோட லுக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ஒரு மினி கூப்பர் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதோட மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைகாஸ்ட் கார். இதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புல் பேக் கார். ஸோ புல் பேக் கார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் இழுத்து விட்டீங்க அப்படின்னா இப்படி கார் போயிட்டே இருக்கும். ஸோ இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இழுத்து விட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக போகுது. நல்லா வேகமாக இழுத்து விட்டோம் அப்படின்னா நல்லா ஃபாஸ்ட்டாக போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் புல் பேக் கார் மட்டும் இல்லை, இதில் லைட்ஸ் அண்ட் சவுண்ட்ஸ் இருக்கு. இந்த லைட்ஸ் அண்ட் சவுண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் தரத்துக்கு இங்கே செல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 செல் இருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம இதை ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா இந்த செல் வந்து ஆப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க இந்த 2 வீலுக்கிட்டையும். ஸோ ஃப்ரண்ட் சைடு இந்த வீலுக்கிட்ட ஒரு டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி சவுண்ட் வரும். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான சவுண்ட்ஸ் வரும். ஸோ ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு சவுண்ட் வரும். இது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம ரியலான காரில் டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி இதில் நம்ம டோர்ஸ் ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் டோர் ஓப்பன் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சவுண்ட்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் இப்படி நம்ம டோர் ஓப்பன் பண்ணியிருக்கும் போது இதை இப்படி ரிவர்ஸில் இழுத்து விட்டோம் அப்படின்னா கார் மூவ் ஆகாது. ஸோ நம்ம டோரை வந்து க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் இப்படி கார் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகும். ஸோ இந்த டைகாஸ்ட் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது. சரி, இப்போ இந்த ப்ராடக்டோட டைமென்ஷன்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காரோட வித் வந்து பார்த்தீங்கன்னா 15 சென்டிமீட்டர் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்தது இந்த ப்ராடக்டோட ஹைட் அண்ட் டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 10 சென்டிமீட்டர் இது இருக்காது. இதோட ஹைட் அண்ட் டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 6 அல்லது 5 சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஸோ 10 சென்டிமீட்டர்லாம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இதோட வெயிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 215 கிராம் 205 கிராம் இருக்குது இந்த காரோட வெயிட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஷோ பீஸ்க்கு யூஸ் ஆகும், இல்லைன்னா டெஸ்க்டாப் டேபிளுக்கு யூஸ் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா கிட்ஸுங்க போட்டு மாங்குன்னு அடித்து யூஸ் பண்ணுறதுக்கு உண்மையிலுமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மெட்டல் வந்து உண்மையிலுமே நல்லா இருக்குது. ஸோ என்ன அடித்தாலும் ஒன்றுமே ஆகாது, கார் நல்லா தான் தாங்கும். இன்னொரு விஷயம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் 2 லைட்ஸும் எரியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே கியர் ராடுக்கு பக்கத்தில் இங்கேயும் நம்மளுக்கு க்ரீன் லைட் எரியும். ஸோ பேக்கில் டெயில் லைட் நம்மளுக்கு எரியாது. இல்லாம ஸ்பீக்கர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கீழே கொடுத்திருக்காங்க. இதுவுமே நல்ல சவுண்டான ஒரு ஸ்பீக்கர்ஸ் தான். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட் உங்களுக்கு நல்லாவே கேட்கும். சோ இன்னொரு வாட்டி வேணா செக் பண்ணி பாருங்க. அதுக்கு அடுத்தது இந்த காரில் கொடுத்துருக்கிற இந்த வீல்ஸோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஓரளவுக்கு இருக்குது. ஒரு ரியலான டயர் அளவுக்கு இல்லைன்னா அப்படின்னாலும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. சரி, ஓகே, இந்த காரை பற்றி நம்ம ஓரளவுக்கு டீட்டெயிலாக பார்த்தாச்சு. இப்போ இந்த காரோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 598 ரூபா வருது. ஸோ 598 ரூபாய்க்கு இந்த கார் வந்து வர்த்து இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 598 ரூபாய்க்கு நம்ம டெஸ்க்டாப் டேபிளில் ஓரளவுக்கு டீசெண்டாக இது கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் இப்படி நம்ம டேபிளில் அழகாக ஷோ பீஸ் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கும் இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட குவாலிட்டி
ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லாவே தான் இருக்குது. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா போய் பை பண்ணிக்கோங்க. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி ஓகே கைஸ், பாய்.